உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எப்படி பேட்ஸை வந்து சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் பேட்ஸ் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் சென்ட் பண்ண முடியுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அது எப்படி சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணோன்னா ப்ராப்ளம் இல்லாமல் போகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறது. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி 100 பஜ்ஜீஸ் ஒரு 20 காக்டெயில்ஸ்லாம் பல்காக டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் கேரளாவுக்கு, தமிழ்நாட்டில் நிறைய ஏரியாவுக்கு. இன்றைக்கான வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு டைமண்ட் டவ் எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம் டைமண்ட் டவ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு சென்ட் பண்ண போகிறோன்ட்டு. சப்ஸ்கிரைபருக்கு வந்து ராஜபாளையம், அவங்களுக்கு வந்து நம்ம சென்ட் பண்ணோம், பஸ்ஸில் தான் சென்ட் பண்ணோம். அதுக்கு எப்படி பேக் பண்ணி சென்ட் பண்ணோம், சேஃபாக போய் ரீச் ஆச்சு, அதுதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதேமாரி தான் நம்ம கோயம்புத்தூர், சென்னை எல்லா ஏரியாவுக்கும் சென்ட் பண்ணுறோம். உங்கள் யாருக்காச்சும் பேட்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நான் நீங்கள் கேளுங்க கமெண்ட்ஸில். பேட்ஸ் சென்ட் பண்ணுறோம். எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ரிசீவ் ஆகிறது எங்களோட பொறுப்பு. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். பேட்ஸ் உங்களுக்கு சேஃபாக வந்து ரீச் ஆகிரும். என்னென்ன பேட்ஸ்லாம் சேல் பண்ணுறோம், என்னென்ன ப்ரைஸ் எல்லாமே இதுக்கு மாதிரி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் சேனலில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் பட்டன் தட்டி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் மற்றும் பேட்ஸ் சேல் பண்ணுறதுலாம் வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். வாங்க நம்ம எப்படி பேட்ஸ் முதல்ல பேக் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பேட்ஸ் சென்ட் பண்ண போகிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல கேஜி உள்ள ட்ராவல் கேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள். சின்ன பேட்ஸ்னால் கொஞ்சம் சின்னதாகவும், இப்போ காக்டெயில் அப்படிங்கனாச்சுன்னா ஒரு 1 feet ட்ராவல் கேஜி ப்ரொவைட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உள்ளே அந்த பேட்ஸால் திரும்புகிற அளவுக்கு இடம் இருக்கும். இப்போ நம்ம 2 பேட்ஸ் தான் அனுப்புகிறோம், பக்கத்தில் தான் சென்ட் பண்ணுறோம். அதனால் ஒரு பாக்ஸில் வச்சு சென்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் கொஞ்சம் லாங்கில் போச்சுன்னா பாக்ஸில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா பாக்ஸில் உள்ள ஹீட்டு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் பாக்ஸில் வைக்காமல் சென்ட் பண்ணலாம். இப்போது நம்ம சென்னைக்குலாம் சென்ட் பண்ணுறது எப்படி பண்ணுவோம்னாச்சுன்னா வெறும் ட்ராவல் கேஜ் மேலே பேப்பர் போட்டு லைட்டாக பேப்பரை மட்டும் கவர் பண்ணி டபுள் சைடு ஓப்பன் பண்ணி தான் சென்ட் பண்ணுவோம். அப்போ தான் உள்ள ஏர் சர்க்குலேஷன் இருக்கும்ன்ட்டு. ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இது லோக்கலில் சென்ட் பண்ணோம், ஸோ நல்லா சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாக்ஸில் வச்சு சென்ட் பண்ணோம். பாக்ஸில் ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டு சென்ட் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏர் சர்க்குலேஷன் இருக்க மாதிரி பாக்ஸில் நிறைய இடத்துல ஹோல்ஸ் போடுங்க. அதுக்குள்ளே கேஜி வச்சு நல்லா சேஃப்டியாக பேக் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதேமாரி தான் நாங்கள் சென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த ப்ராப்ளமும் இது வரைக்கும் வந்ததில்லை. இதுவே நிறைய பேட் சென்ட் பண்ணும்போது ஒவ்வொரு கேஜ், ஒரு ட்ராவல் கேஜி, அதுக்கு மேலே ஒரு சின்ன பேப்பர் ஷீட்டு, அதுக்கு மேலே ஒரு ட்ராவல் கேஜி, அதுக்கு மேலே ஒரு சின்ன பேப்பர் ஷீட்டுன்ட்டு லைனாக பேப்பர் ஷீட் வச்சு எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றா கயிறு வச்சு கட்டி அதுக்கு மேலே ஒரு சின்ன பேப்பர் வச்சு மேலே இருந்து பாட்டம் வரைக்கும் ஒன் சைடு, அதாவது டபுள் சைடு ஓப்பன் இருக்கும், ஒன் சைடு மட்டும் ஃபுல்லாக பேப்பர் வச்சு கவர் பண்ணி சென்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் டிக்கியில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அது காராக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி, டிக்கியில் வைக்காதீங்க. சீட்டுங்களுக்கு பின்னாடி வைங்க. இல்லை டிரைவர் சீட்டுக்கு பேக் சைடில் வச்சு சேஃப்டியாக சென்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பேட்ஸ் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க. என் கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். என் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கனால எல்லா பேட்ஸும் ரெடி பண்ணி தரலாம். பட் ரேட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் ஒவ்வொரு டைமில். அதனால தான் நான் ரேட்டை வந்து எந்த வீடியோலுமே உங்களுக்கு சொல்கிறதில்ல. என்ன பேட்ஸ் வேணாலும் கண்டிப்பாக ரெடி பண்ணி தரலாம். இப்போதைக்கு நம்மகிட்ட கோல்டன் ஃபின்ச் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 7,000 rupees கோல்டன் ஃபின்ச்சு, அதாவது அடல்ட் பேர். வேறு ஜம்போ இருக்குது, லாங் டைல் இருக்குது, ஆஃப்ரிக்கன் இருக்குது. எல்லாம் பேரோட ப்ரைஸ் என்னலாம் அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள் என்னோடய நம்பருக்கு. என் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இதுவரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏதாச்சும் பேட்ஸ் சொன்னால் கண்டிப்பாக கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரோம். தேங்க்யூ, பாய் பாய்.